ஹாய் ஆல். அண்டர் 1000க்கு நான் இன்றைக்கி இந்த சாரியும் க்ராப் டாப்பும் தான் ஸ்டைல் பண்ணியிருந்தேன். வாங்க பார்க்கலாம். இது ஒரு ட்ரெண்டியான பார்ட்டி வேர் ஸ்டைலில் இருந்துச்சுங்க. ப்ளஸ் சைஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த சாரீ கச்சிதமான ஆப்ஷன். நான் இந்த சாரீக்கு ரோஸ் கோல்ட் ஃபினிஷில் ஒரு வாட்ச் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் வாங்கின ப்ரைஸ்க்கு உண்மையாகவே ரொம்ப ஒர்த்தான ஒரு வாட்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை நீங்கள் வெஸ்டர்ன் லுக்குக்கெலாம் ஸ்டைல் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த சாரீக்கு ஏற்ற போல் ஒரு மினிமல் இயரிங் இருந்துச்சு. அண்ட் இந்த கிளச். ஈவினிங் டின்னர் டேட் போல் நீங்கள் போகிறீங்கன்னா இந்த காம்போ அல்டிமேட்டாக இருக்கும். நான் இந்த ப்ளவுஸ், சாரீ, வாட்ச், இயரிங் அண்ட் கிளச் எல்லாமே அண்டர் 1000க்கு தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் லுக் பார்த்துடலாமா?